guys, welcome back to my channel. இன்னைக்கு எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா நியூ ஆவடி ரோட்ல இருக்கிற ரயில்வே மியூசியத்துக்கு தான் வந்திருக்கோம். டிக்கெட் எடுக்கிற கவுண்டரே வந்து ட்ரெயின் மாடலில் செட் பண்ணியிருந்தாங்க. அடல்ட்ஸ்க்கு வந்து 40 ருபீஸு, சில்ட்ரன்ஸ்க்கு வந்து 3 இயர்ஸ்லேருந்து 12 இயர்ஸ் வரைக்கும் 15 ருபீஸ் வாங்குகிறாங்க. இதில் ட்ரெயினுக்கும் ஒரே இதிலே சார்ஜ் பண்ணிடுறாங்க. இது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்தியன் ரயில்வேஸ் வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு அதோட ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து போட்டிருந்தாங்க. அப்போ இருந்த ட்ரெயினெல்லாம் வந்து எப்போது மேனுஃபேக்சரிங் பண்ணது, அதுக்கப்புறம் என்னென்ன அதோட பேர் முதல் கொண்டு ஒரு ட்ரெயினையும் நம்மளுக்கு பார்க்க செட் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் ஹிஸ்ட்ரியே நல்லா இருந்துச்சு. இந்த அஃபர்டபுளாக நம்ம எங்கன்னா கிட்ஸுக்கு இந்த மியூசியமுக்கு கூட்டிகிட்டு வரலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்தியன் ரயில்வேஸை வந்து கிட்ஸ் கூட்டிகிட்டு வந்திங்கன்னா ரொம்பவே தெரிஞ்சுப்பாங்க. இன்க்ளூடிங் நம்மளுக்கும் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்ம குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கலாம். இந்தந்த காலத்தில் இந்தந்த ட்ரெயின் வந்து செஞ்சாங்க. எல்லா விஷயம் பார்க்கும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃபி பாயிண்ட்டுன்னு வச்சுருந்தாங்க. உள்ளே போய் ஃபோட்டோ எடுத்தால் நமக்கு ரேடியம் லைட்டில் தெரியுது. வெளியில் பார்த்திங்கன்னா பழங்காலத்து கூட்ஸ் மாதிரி ட்ரெயின்லாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம இதை வந்து ரயில்வே மியூசியம் வந்தால் தான் இந்த மாதிரி ட்ரெயின்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். நாங்களும் வீக்கெண்டில் வந்து சண்டே வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணி இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பக்கத்துலேயே வந்து ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு போய் பார்த்தா ரயில் ஹிஸ்ட்ரி கேலரின்னு இருந்துச்சு. நாங்களும் இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே இது வந்து இந்தியன் ரயில்வேஸோட ஹிஸ்ட்ரி. ஒவ்வொன்றும் வந்து பொறுமையாக நீங்கள் வந்து பார்த்தா உங்களுக்கு எல்லாமே புரியும்.